தேவையான பொருட்களை பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கைப்பிடி துளசி, ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி வச்சுக்கோங்க. அப்புறமா ஹனி உங்களுக்கு தேவையான அளவு. ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஒரு சின்ன பேனில் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இஞ்சி, 3 ஏலக்காய் சேர்த்து துளசியை வந்து சின்ன உரலில் போட்டு லைட்டாக இடிச்சுக்கலாம். சும்மா இந்த அளவு தட்டிக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணியில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சுக்கே இருக்குது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். வத்த பின்னாடி நாம் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. நாம் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்குள்ளே ஹனி வந்து துளசி அது கொஞ்சம் லைட்டாக ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக சூடு ஆற வச்சு நம்ம ஹனி கலந்துக்கலாம். நம்ம துளசி டீ வடிகட்டி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நம்ம ஹனி கலந்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கலந்துக்கோங்க. ஏன்னா இது வந்து துளசி டீ வந்து நம்ம சளி இருமலுக்கு எல்லாம் நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் சர்க்கரை இது கலந்துக்கலாம். நம்ம ஹனி கலந்துக்கிட்டீங்களா ஜலதோஷம் இருமல் கொஞ்சம் வேகமாக போய்க்கிறோம். நம்ம 1.5 ஸ்பூன் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம துளசி டீ ரெடி ஆயாச்சு. நம்ம டீயை இனி குடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ வந்து ஜலதோஷம் இருமல் தும்மலை போக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோல்டான கிளைமேட்ல எல்லாருக்கும் சளி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா ஜலதோஷம் போக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பார்த்துக்கிறோம்.